Hi guys, welcome to Shark Health and Beauty Studio. உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறது கோபிரின் தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஹெல்த் டிப். ஹெல்த் டிப்ல நம்ம சுவாச குழாயில எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம இருக்கிறதுக்கான டிப் தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அண்ட் தென் அலர்ஜிஸ் ஏதாச்சும் இருந்துச்சுனாலுமே அதுமே உங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கு. எதனால இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்ற ஒரு சின்ன ரீகேப் நம்ம பார்த்துருந்தோம். என்ன எக்ஸாக்ட் வே லங்ஸ் அண்ட் உணவு குழாய் இது ரெண்டுமே சேம் ஒரே வேல தான் பார்த்து தான் போகும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் இது எக்ஸாக்டாக எபிக்ளோட்டஸ் அப்படின்னக்கூடிய ஒரு தட்டு மாதிரி இருக்கும் இந்த போர்ஷனில். ஸோ அப்போ நம்மளுக்கு ப்ரீத்திங் வேணும் அப்படின்ற பட்சத்தில் லங்ஸ்ல இருந்து வரக்கூடிய ஸ்பேஸை ஓப்பன் பண்ணிட்டோம், உணவு குழாய் இதை க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படி இருக்கும். அண்ட் தென் நம்ம ஃபுட் எடுக்கிறோம், இன்டேக் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் ஃபுட்டோட வே பாத் ஓப்பன்லேயும் லங்ஸோட பாத் க்ளோஸ்லேயும் எபிக்ளோட்டஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த உணவு குழாயில் அலர்ஜியோ டக்குன்னு புறையேறது, தும்பல் ரிப்பீட்டடாக இருக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணுறது இந்த உணவு குழாயில் சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறது தான் வரும். ஸோ இதுதான் நம்ம இந்த டிப் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரெமெடி கொடுக்கும். ஓகேங்களா, வாங்க டிப்புக்குள்ளே போயிடுனா, குங்குமப்பூ வித் தேன் இது ரெண்டுத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தீங்க வீக்லி ட்வைஸ் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் வித்தின் ஒரு 3 monthsலேயே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ, பாய்.